காரியமாக இருப்பீங்க. ஆனாலும் தேவன் என்ன செய்ய மாட்டார், உங்களை கைவிட்டுற மாட்டார். சவுலை புறக்கணித்த மாதிரி உங்களை புறக்கணிக்கிறது கிடையாது. ஏன்னா இது கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்தில் இருக்கிறனால தான் நீங்கள் அநேக தரம் தேவன் என்ன செய்கிறீங்க, போட்டு பார்க்குறீங்க, தேவன் வந்து பாரு செய்கிறீங்க. ஒருவேளை அன்றைக்கு சவுலை தேவன் புறக்கணித்தது போல யோசிச்சு பாருங்களேன், கவனிங்க. அன்றைக்கு சவுலை தேவனாய் கர்த்தர் புறக்கணித்தது போல உங்களையும் புறக்கணிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன்னா நீங்கள் எத்தனை முறை தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போனீங்க. விக்கிர ஆராதனை, இன்னொன்று தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிறது. ஒருவேளை விக்கிர ஆராதனை பண்ணுறவங்கள கூட ஆண்டவர் என்ன செஞ்சுருக்கலாம், ரெக்கவர் பண்ணி மன்னிச்சு மனம் திரும்ப பண்ணலாம். அதாவது வேதம் சொல்லுது இரண்டகம் பண்ணுதல் அப்படின்னு என்னென்னா, முன்னுக்கு பின் முரணா பேசுறது, தேவனுடைய அதாவது உலகத்துக்கும் தேவனுக்கும் உண்மையாக இருக்கிறவன் நடிக்கிறது. சரிங்களா? பில்லி சுனியம், செய்வினை கட்டுகள், பில்லி சுனியம், காரியம் பண்ணல, இதெல்லாம் பண்ணால் விக்கிர ஆராதனை தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை கூட ஆண்டவர் ஒரு விதத்தில் மன்னிக்க தயாராக இருக்கிறாரு. ஆனால் எதை மன்னிக்க மாட்டாரா? அந்த வசனம் அப்படியே இருக்கு, நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவா இராதபடிக்கு புறக்கணித்தார். நீ ஒருவேளை சுயமா எதையாவது ஒரு காரியத்தை செஞ்சுதான் கூட தேவன் அதை மன்னிக்க தயாரா இருக்கிறாரு. ஆனா தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம இருக்கிற ஒன்றை மட்டும் அவர் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால உனக்கு என்ன தண்டனை கொடுக்குறாரா? உனக்கு கொடுத்த ராஜரீக மகத்துவத்தை உன்னை எடுக்கிறார். யோசிச்சு பாருங்க. அப்படின்னா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை முறை பேசியிருப்பாரு, எத்தனை முறை நம்ம கீழ்ப்படியாம இருக்கிறோம். அப்போ நம்மளெல்லாம் ஆண்டவர் தள்ளனா நம்ம உயிரோடு இருக்க முடியாது. எது சொல்லுது, என் குற்றங்கள் நீ மனதில் கொண்டால் நான் நிலைநிற்க முடியாது. அப்போ உங்களுடைய குற்றங்களை மன்னிக்கிற தேவனாக தான் இன்றைக்கு இருக்கிறாரு. இன்றைக்கும் நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த ஆண்டவருக்கு விரோதமாக எப்பொழுது சிந்தித்து கொண்டு இருக்கிறீங்க. தேவனுடைய சத்தம், தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு கிடைச்ச பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க, இது ஒரு மனுஷனுடைய சத்தம், பாசு சொன்னால் எது கேட்கணும்,